பேரின்பம் தோட்டத்தில் இருக்கிற இந்த கீரை மரத்தில் ஒரு குருவி வந்துட்டு போகிறத பார்த்தேன். I noticed a small bird visiting this green tree in பேரின்பம் கார்டன். கிட்ட போய் பார்த்தா ஒரு இலைய அழகாக மடித்து கூடு கட்டிகிட்டு இருந்தது அந்த குருவி. When I went near and saw, the bird has folded a leaf and started building a safe nest. அப்பயே யோசித்தேன், இது பாதையாக இருக்குதே, எப்படி இந்த குருவி பத்திரமா இருக்கும் அப்படின்னு. Since it was a pathway, I was wondering how the bird will be safe. ஏன்னா அங்கே நிறைய பேர் நடப்பாங்க, அதோட வண்டியை ஓட்டிகிட்டு போவாங்க. Because people used to walk and also ride two-wheelers. ஆர்வமாக அடுத்த நாள் போய் பார்த்தேன். அந்த இடத்த குருவி கைவிட்டுருச்சு போல. I went eagerly the next day to watch and the bird has abandoned the nest. குருவிகளுக்கும் விலங்குகளுக்கும் மனிதன்தான் ஒரு பெரிய எதிரி. Man is the worst enemy for birds and animals on earth. அதுங்களுக்கும் இடம் கொடுத்து அதுங்களை நம்ம பாதுகாக்கணும். We have to give them also space and take care of them.